ஹலோ கைஸ், வெல்கம் டு டிஜிட்டல் கேமிங். இந்த நான் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா போட் ஸ்ட்ரோம்ன்ற வாட்சை பற்றி தான் பார்க்க போகிறோம். 1.3 கியூட் டிஸ்பிளே ஸ்மார்ட் வாட்ச், பிளாக் ஸ்ட்ராப், ரெகுலர் கொடுத்துருக்காங்க. அடுத்து ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் பார்த்துட்டு வந்துடலாம். ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் போனால் ஹேட்ஸ் தான் வருது இல்லைங்க, சாரி ஃபார் த டிஸ்டர்பன்ஸ். ஹைலைட்ஸ் தான் கொடுத்துருக்கு. இந்த வாட்சோட கலர் பிளாக். எடிட்ஸ் பிராண்ட் போட் டயல் ஷேப் ஸ்கொயர் கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து டிஸ்பிளே 3.3 cms 1.3 inches ஃபுல் டச் ஸ்க்ரீன் 2.D க்யூர் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. பர்சனாலிட்டி ஃபேஸஸ் அப்புறம் 20 வாட்ச் ஃபேஸஸ், 20 வால்பேப்பர் வச்சுக்கலாமா. அல்டிமேட் பேட்டரி பேக்கப் அப் டு 10 days பேட்டரி பேக்கப் அண்ட் 30 days ஸ்டாண்ட் பாடி டைம். 9 ஸ்போர்ட்ஸ் மூட்ஸ் இருக்கான். இதில் ஏன் எக்ஸ்ட்ரீம் கண்டிஷன்ஸ் இருக்கான். 5 minutes டெப்த் வாட்டர், 50 minutes 50 நிமிஷம் தண்ணியில் போட்டாலும் ஒன்றுமே ஆகாதான். 5 ATM வாட்டர் ரெசிஸ்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் கால் பண்ணிக்கலாம், சிம் போட்டுக்கலாம். பாடி மெட்டல் கேசிங்கில் கொடுத்துருக்காங்க. வாட்ச் ஸ்ட்ரோம் அவ்வளோ தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்து லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு